ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எஸ்ஆர்எம்மா கிச்சனில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி இந்த பாட்டில் தான் செய்ய போகிறோம். இந்த பிரியாணி பாட் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த பாட்டில் தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் கூட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், தயிர், உப்பு எல்லாம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுருக்கேன். மற்ற எல்லா பொருள்களையும் எடுத்து வச்சுருக்கேன். செய்யும்போது ஒன்று ஒன்றா என்னென்னு பார்க்கலாம். இந்த அழகான பாட்டை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இது சின்ன பாட் தான், அதனால் 2 கப் பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறோம். அதனால் இது சட்டி காஞ்சதும் கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு, எண்ணெயும் காஞ்சதும் பட்டை சாமான் போட்டுக்கலாம். அதுக்கு 1 கிராம்பு, 2-3 பட்டை, 2-3 லவங்கம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே கொஞ்சம் பட்டை சாமான்லாம் போட்டு இஞ்சி பூண்டோடு வச்சு அரைச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 போதும். கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் 2 போட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். அதோட 2 பச்சை மிளகாவும் கீரி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைக்கும் போது கூட 2 பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிருக்கேன். பச்சை மிளகா, 2 பட்டை, 2-3 கிராம்பு, 1 ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தான் அரைச்சிருக்கேன். அதனால தான் இதில் கொஞ்சமாக போட்டேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது பொன்னிறமாக வதங்கணும். அது கூடவே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புதினா கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிடலாம். எங்களுக்கு நிறையா தான் தேவைப்படும். நான் இந்த சட்டியில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு எவ்வளோ அளவு பிடிக்குமோ அந்த அளவில் பிரியாணி செய்யலான்னு செய்கிறேன். இது ஒரு சின்ன ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு போதும். ஒரு 4 பேர் சாப்பிட்லாம், 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்லாம். அது மாதிரி 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதுலேயே நான் கொஞ்சம் சொன்னேன்ல, பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். பட்டை, லவங்கம், கிராம்பு, பெருஞ்சீரகம், 1 ஏலக்காய் கூட வச்சு அரைச்சிருக்கேன். அதனால் நல்லா வாசம் நல்லா இருக்கும். இது எண்ணெயிலே வதங்கும்போது நல்லா வாசமாக இருக்குது. இப்போ தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் 3 போட்டுக்கலாம். பெருசாக கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்ததுன்னா 2 போதும். அரிசி அளவு கம்மி தான், அதனால் போதும். இது நல்லா வதக்கிடலாம். நல்லா மசிஞ்சிடணும். நல்லா அது மாதிரி நல்லா வதக்கிட்டு, ஏற்கனவே சிக்கனை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன், மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், உப்பு, தயிர் எல்லாம் போட்டு நல்லா பரட்டி வச்சுருக்கேன். அது நல்லா ஊறிட்டுருக்கு. இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு, கொஞ்சம் கரம் மசாலா அதுவும் போட்டு, அதில் கரம் மசாலா போடலை, அதனால் இதில் 1 டீஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டுட்டு நல்லா பரட்டி விடலாம். கொஞ்ச நேரம் ஹையில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை மூடி வச்சிடலாம். அந்த சிறு தேயிலையே அது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். சிக்கன் நல்லா வெந்துடட்டும். நல்லா ஊறி இருக்கிறதுனால ஓரளவுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். சட்டியில் வெந்துருமான்னு நினைக்க வேண்டாம், நல்லாவே வெந்துடும். இந்த பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள். இப்போ நல்லா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம குக்கரில் வைக்கலை, சும்மா சாதாரண ஒரு பாட்டில் தான் வச்சுருக்கோம். பிரியாணி பாட்டு இது இல்லை, பிரியாணி பாட்டுன்னு தான் போட்டிருந்துச்சு. நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. செய்கிறதுக்கே ஆசையாக இருந்தது. அதுவும் கொஞ்சமாக செஞ்சு ரொம்ப பழக்கம் இல்லை, இருந்தாலும் ஒரு ஆசையாக இருந்துச்சு. சரின்னு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி அரிசி போடணும். ஒரு முக்கால்வாசி வெந்துடட்டும். அதில் வேகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சு கொஞ்சம் வேக வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்தா நல்லா கொஞ்சம் குக் ஆகிருக்கு. நம்மளுக்கு சரியான பதத்துக்கு வெந்திருக்கு. அப்போ நல்லா கலந்து விட்டுட்டு, இப்போது எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னா, நம்ம அரிசி 1 கப் எடுத்தால் 1.5 கப் தண்ணி போதும். பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கோம். ஏற்கனவே ஒரு 1/2 அன் ஹவராக ஊறிட்டுருக்கு. அதனால் 1.5 கப், எவ்வளோ இப்போ 2 கப் எடுத்ததுனால 3 கப் தண்ணி அதை விட்டு ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது தேவையான அளவு
உப்பு போட்டுக்கலாம். இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு, சிக்கனில் ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கணும்ல, அதுக்காக நல்லா மூடி வச்சிடலாம். பார்த்திங்களா, எங்கள் வீட்டில் கிச்சனில் இருந்தே பார்க்கும்போதே மேகம்லாம் தெரியுது. மேகமும் நான் செய்கிற பிரியாணி எப்படி செய்கிறேன்னு வாட்ச் பண்ணிகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கமகமன்னு அதுக்கும் வாசம் போகும். நல்லா கொதிக்குது, ஜன்னல் வழியாக அந்த வாசல்லாம் போகும். நல்லா கொதித்த உடனே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுடலாம். பாஸ்மதி ரைஸ் நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஹையில் இருக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா திறந்து பார்த்தோன்னா கொதிச்சுட்டு இருந்ததுன்னா அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சிடலாம். சிறு தீயிலேயே அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். நல்லா நல்ல பக்குவமாக நல்லா வந்துடும். ஏன்னா 1க்கு 1.5ங்கிறது சரியான அளவாக இருக்கும். இது சிக்கனில் நிறையா தண்ணி இருந்ததுன்னா அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அதை குறைச்சிக்கலாம். இல்லைன்னா 1.5 பம்பு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து லெமன் பிழிஞ்சு விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு லெமன் வந்து ஒரு ஹாஃப் போதும். இது அரிசி கம்மியாக தானே இருக்குது, அதனால் ஒரு ஹாஃப் லெமன் பார்த்திங்களா இது பிழிஞ்சு விடுறேன். அது சரியாக எடுக்கல பாருங்கள், வருது பாருங்கள், பிழிஞ்சு விட்டாச்சு. பிழிஞ்சு விட்டு அது நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். சிறு தீயிலேயே இருக்கட்டும். நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒன்று போல் வெந்துடும். அது வேகமோ வேகாதோன்னெலாம் நினைக்க வேண்டாம். அது அழகாக பூவாக உதிரியாக வந்துடும். இப்போது ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு நல்லா கலந்து விட்டு இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் 2 ஸ்பூன் நெய் விட்டு அப்படி மூடி விட்டுட்டா அந்த நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு அந்த நெய்யில் வந்து நெய் வாசத்தோட பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்பயும் பார்த்தா இன்னும் கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்காமா, லேசாக தான் ஒரு இருக்குது, ஈரப்பதம் இருக்குது. அதனால் திருப்பி கொஞ்சம் மூடி வச்சிட்டோன்னா அது அடுத்து எடுக்கும்போது பூவாக அப்படியே உதிரியாக வரும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ளாட்டான தட்டாக இருந்தால் இதுக்கு மேலே வந்து ஒரு தம் போடுற மாதிரி கொஞ்சம் சூடாக தண்ணி வச்சு வச்சிடலாம். நான் என்ன பண்ணேன், ஒரு வெயிட்டான பாத்திரத்தை அப்படியே மூடி வச்சுட்டேன். இப்போ அழகாக வந்துச்சு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், பார்க்கவே நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கொஞ்சமாக செய்கிறோமே எப்படி இருக்குமோன்னு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் செஞ்ச பிரியாணி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அம்மா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.